guys, welcome to Anu's Kitchen and Lifestyle. Today special, naanga romba simple super ana ore gulfi tayar panna porom. So eppadi seiyalam paakalam vaanga. Vaanga kitchen ku polam. Namba gulfi seiyanona paal vande thanni ootha koodadhu. Verum pure paal da eduthukonum. मून लिटर पाल प्यूर पसुम पाल मून लिटर पाल वह ना कायचो ना मून लिटर पाल वो लिटर पाल वह सुंडन अंदर पाल वह सुंड कायचिंग कायच पाल कांजिट पोर एड कटो अंत स्टेज नम्ब सुगर आड पड़ो सुगर वो उपशनल कोगर सापो वो ना इन कपटर पतदान पाटे नेक्स्ट टाइम चेक पड़ा कुछ नर कर सकर सो पालो सुगर वो ना मेलट आगो गैस वो सिमल वायचें पाल का नेक्स्ट इनोड ना वो मूणु स्पून कॉर्नफ्लावर माव सेक्रे कॉर्नफ्लावर वो नम्बर ये सेक्रो अब टेस्ट वो इनक्रीस प्लस तिक्नस्ो कॉर्नफ्लावर वो कुछ तिक्नस कॉर्नफ्लावर सेक्रो कॉर्नफ्लावर रोम सेतरादी नम्ब मूणु लिटर पाल एड़क्रा मूणु स्पून कॉर्नफ्लावर करेक्टान स्टेज मूणु लिटर पाल एड़पोम बट अद ओर लिटर आगण ओर लिटर पाल चुंड कायचनो नम्ब टेस्ट इनक्रीस आगदाटी नार्मल लैक्टोजन नेस्ले पाल पउडर अमूलिया अंतमला कुछ नम्ब आड पड़ा नमक टेस्ट प्लस कुछ तिक्न वो सो अटो नम्ब पाल पउडर आड पड़ो पाल पउडर वो प्राण अब नहीं प्राण वाणालमेंक पाल पउडर वो टेस्ट का आड पड़ो अमें ना और नाल स्पून नाल अंजु स्पून आड पड़ा आड पड़े अम्बा पाल सूडा अम्ब वान पाल करेको बट वो चात्र आ ना परे पात्र ट्रांसफर पड़े करेचिक्रेन नम्बे इप्ली करेची ऊत्रोना पाल पाल पउडर वो डेरेक्टा गैस पाल का अ्ले पड़ी कटी तटो नम्बर स्पून वह अल पउडरे लाइटा करेच नम्बर पटकन पेस्ट मारे वंर इतमीडप गुलफी वुंडा और सब गुलफील कटी तटीर सो अंदमें नम्बर पड़ो पाल पउडर वो कुछ ना करटो करेज पा नम्बोड आड पड़नों पालो आड पड़नों सो पाल पउडर पटाले रोम टेस्टा गुलफी वो गुलफी मिलाई वो अवलो टेस्टा वायल वे अवलो सूपर फ्लेवर नहीं पाल पउडर वो स्टेज कलकनों फर्स्टे कलरा त्री त्री आो पाल पउडर वो गैस नहीं आफ पड़पी पाल वो आफ पड़पी अब स्टेज नहीं पाल पउडर आड पड़ो फ्रंट वो मुना वो नहीं कलकूड़ा टाइम सुगर चेक पड़को सुगर कुछ कमिया मारे आड पड़े इोड़ नट्स आड पड़ा इिडी योजित से नट्स ये रेडी पड़ मुड़े मुंद्रि बदाम पिस्ता अंतमी तुवियो इोड़ आड पड़ा अमे टेस्टा पारें इत स्टेज ना तर से पाल पउडर पट और सेकंडे पाकल कलक्रपे नमुक एव्वल तिका पांग इत स्टेज नंब गैस आफ पड़ो गैस आफ पड़े एलका पड़ वो रे स्पून आड पड़े एलका चुक सुगर इत मूण मिक्स अरे वेलका पड़ वो आप्शनल उंगुक्कु विरुप्प आड पड़को नेक्स्ट इत पाल वो नम्बर रेडा डिवेड पड़ो रेडा प्रिचुक फुट कलर और कलर इन इन कलर पड़े अब इतना नान आरेंज कलर आड पड़े
So food color में gas ला off पनी इधर add पनो नंबर gas off पनी इधर food color कुछ add पने क्ला इधर एवलो पोटल में इन द माधरे light बादाम color दांगे रखे so dark color अंदालो का orange आग्रा मारे तेरी ले so बोधो ना next वंदे lemon yellow color कलर क्लांट रखे yellow color lemon ले lemon yellow சொல்லி வரோ அந்த கலர் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம் நீங்க ஃபுட் கலர் வந்து பவுடரா இந்த மாதிரி தான் பண்ணனும்ட்ட இல்ல ஜெல்லி ஜெல் பேஸ்லயே வருது liquid பேஸ்லயே வருது எந்த ஃபுட் கலர் வேணாலுமே ஆட் பண்ணலாம் பட் லைட்டா ஆட் பண்ணிக்கோங்க இது நல்ல கலர் கொடுக்குது பாருங்க இவ்வளவு சூப்பரான கலரா இருக்கு குல்ஃபி பொறுத்த மட்டும் நம்ம இப்படி தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க மோல்டு இல்லைனாலுமே இது மாதிரி நம்ம இந்த காஃபி யூசன்த்ரோ காஃபி கப் இருக்கும் இல்லையா அதில் கூட நம்ம இது பண்ணிக்கலாம் ஒரு மாதிரி அட்டை மாதிரி இந்த மாதிரி ஒயிட்டில் வரும் நம்ம அதை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதில் கூட நம்ம குல்ஃபி ஐஸு ஆட் பண்ணி நம்ம குல்ஃபி எடுக்கலாம் பாருங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு நான் ஒரு கரண்டி ஊற்றுறேன் கரெக்டாக இருக்குது ஸோ அந்த மாதிரி ஊற்றி எல்லா கப்ஸ்லேயும் நிறச்சிக்கோங்க இது வந்து குல்ஃபி மோல்டு இருக்கிறவங்க தான் குல்ஃபி செய்யணும் அப்படின்றது இல்லை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ரொம்பவே ஈஸியாக இருக்கும் குல்ஃபி மோல்டு என்கிட்ட அங்கே ஊரில் இருக்குது பட் இங்கே வந்து இதை தான் நாங்கள் இதை தான் குல்ஃபி செய்ய போகிறோம் நம்ம இதுக்கு வந்து ஸ்டிக்கும் வைக்கலாம் இந்த மாதிரி ஸ்பூன் இருக்கும் இல்லையா வீட்டில் எல்லார் வீட்லேயும் கம்பல்சரி இந்த ஸ்பூன் இருக்கும் இந்த ஸ்டிக்கு இருக்குது இந்த ஸ்டிக்கும் இருந்தீங்கன்னா இந்த ஸ்டிக் மாதிரியும் வச்சுக்கலாம் ஸ்டிக் இல்லாத பட்சத்தில் நம்ம ஸ்பூனை வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும் இப்போதான் நம்மளோட சூப்பரான சுவையான குல்ஃபி ஐஸ் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் ஃப்ரிட்ஜ் வந்துட்டாங்க எப்பயுமே குல்ஃபி ஐஸ் பொறுத்த மட்டும் நம்ம ஃப்ரிசரில் தாங்க வைக்கணும் ஃப்ரிசரில் வச்சுட்டு நாம் தனித்தனியாக எடுத்து வைக்க வேண்டாம் நீங்கள் அப்படியே பிளேட்டோடு வச்சுருங்க ஏன்னா நம்ம கோஸ்டில் டைமில் அந்த காஃபி கப் கூட ஃப்ரிசரில் ஒட்டின்ட்டு வராமல் போயிடும் ஸோ அப்படியே நீங்கள் பிளேட்டோடு வச்சுருங்க நெக்ஸ்ட்டு வந்து எல்லோ கலர் லெமன் எல்லோ வச்சுருந்தோம் இல்லையா அதை ஆட் பண்ணுறேன் அதுவுமே ஒரு ஃபோர் பீஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இதுலேயுமே ஸ்பூனோ ஸ்டிக்கோ வச்சுருங்க ஓகே நான் சிவன்யா நான் சொன்னது சொல்ல வாங்க அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்ல அது மட்டும் வர சொல்ல அங்க பார்த்து சொல்ல அங்க பார்த்து சொல்லுங்க எயிட் ஹவர்ஸ் கழித்து நம்ம குல்ஃபீஸ்லாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாகிருக்கு ஸோ எல்லா குல்ஃபியும் நாங்கள் எடுத்துடுறோம் ஒரு 8 hours மேக்ஸிமம் 8 hours இல்லை 5 hours கூட ரெடி ஆகிடும் பட் நாங்கள் 8 hours கழித்து தான் நாங்கள் எடுத்தோம் ஸோ நாங்கள் குல்ஃபி ஐஸ் எடுத்து ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம் லெமனு ஆரஞ்சு கலர் ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு இந்த குல்ஃபி ஐஸ் எப்படி எடுக்கணும்னா நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க நார்மல் தண்ணி தான் பச்சை தண்ணி வச்சுக்கோங்க வச்சுட்டு நீங்கள் அதை நீங்கள் அதை வந்து இதில் போட்டுருங்க தண்ணி வந்து இதில் ஆஃப் தான் இருக்கணும் அடி மட்டும் நினைஞ்சா போதும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக வந்துடும் குல்ஃபி நமக்கு பாருங்கள் வாவ் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் நம்ம ஒரு குல்ஃபி 30 ரூபாய் 40 ரூபான்னு கொடுத்து நம்ம வாங்கி வெளியே சாப்பிட்றதை விட நம்மளே வீட்டில் இந்த மாதிரி ஹைஜீனிக்காக செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்கும் நம்ம எல்லா ஐஸ்கிரீமை விட மை ஃபேவரட் குல்ஃபி தாங்க Yeah.
அவ்ளோதான் நம்மளோட சூப்பரான டேஸ்டியான குல்ஃபி ஐஸ்ல ரெடி ஆயிடுச்சு எப்படி குல்ஃபி ஐஸ் இருக்குன்னு நான் சொல்றேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க थैंक यू फॉर வாட்சிங் பை கிவ் மீ கிவ் மீ குல்ஃபி ஐஸ் நாங்க குல்ஃபி ஐஸ் சாப்பிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம் நீங்களும் டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி ஈஸியா குல்ஃபி குல்ஃபி மிலாய் சூப்பரா டேஸ்டியா இருக்கும் சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பசங்களுக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்க Thank you for watching. Come.